ஃபிக்ஸ்டு டீத் ரீப்ளேஸ்மெண்ட்னா நம்ம டென்டிஸ்ட் நமக்கு ஆஃபர் பண்ணுறது 2 ஆப்ஷன்ஸ். ஒன்று டென்டல் பிரிட்ஜஸ், இன்னொன்று டென்டல் இம்ப்ளான்ட்ஸ். டென்டல் பிரிட்ஜஸ்ங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு டூத் மிஸ் ஆகுது. மிஸ்ஸிங் ஆன டூத்க்கு பக்கத்துல இருக்க டீத் ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைட் இந்த 2 டீத்தையும் சப்போர்ட்க்கு எடுத்துட்டு 2 டீத்தையும் ஷேப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜாயிண்டா செராமிக் கிரவுன்ஸ பெர்மனண்டா ஃபியூஸ் பண்றது தான் நம்மளோட டென்டல் பிரிட்ஜஸ். இப்போ எனக்கு நெய்பரிங் டூத்தை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது, மிஸ்ஸிங் ஆன டீத்தை ரீப்ளேஸ் பண்ணா மட்டும் போதும்னா we can opt for dental implants. Dental implants என்னன்னா, these are medical graded titanium screws. இந்த medical graded titanium screws டைரக்டா நம்ம போன்குள்ளே பதிச்சிட்டு பக்கத்துல இருக்கிற டீத் ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைட் டீத்க்கு எந்த டேமேஜும் இல்லாம இந்த ஸ்க்ரூஸ்க்கு மேல செராமிக் கிரவுன்ஸை ரீப்ளேஸ் பண்ணலாம். இம்ப்ளான்ட்ஸ்லாம் ரொம்ப டிஃபிகல்ட் அண்ட் டீரியஸான ப்ரொசீஜர்னு நம்ம நினைக்கிறோம். பட் வித் அப்கிரேடேஷன் ஆஃப் டெக்னாலஜி இம்ப்ளான்ட்ஸ் have become more easier and more effective. Fixed tooth replacement, dental bridges and dental implants. இதுல எந்த ஆப்ஷன் வேணாலும் நம்ம ஆப்ட் பண்ணிக்கலாம். பட் டூத் ரீப்ளேஸ்மெண்ட் இஸ் our priority. So replace your teeth.